வாகமூன்ல நாங்க ஷெட்யூல் பண்ண எல்லா இடத்தையும் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு, என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் ரெசார்ட்கே வந்துட்டோம். ஆல்ரெடி ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு செம்ம டயர்டா இருந்துச்சு. பத்து தூங்கிடலாமான்னு தான் இருந்துச்சு. ஆனா தூங்குறதுக்கா இவ்ளோ டிராவல் பண்ணி டூருக்கு வந்தது. குயிக்கா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு கேம்ப் ஃபயருக்கு ரெடி ஆயிட்டோம். கேம்ப் ஃபயர்லாம் சும்மா சொல்லக்கூடாது. செம்ம என்ஜாய்மெண்ட்டா இருந்துச்சு. ரெசார்ட்லயே கேம்ப் ஃபயருக்குன்னு தனியா இடமே இருந்துச்சு. சூப்பரா கேம்ப் ஃபயர் செட்டப்லாம் பண்ணி டிஜே லைட்ஸ்லாம் பார்க்கும்போதே செம்மையா இருந்துச்சு. இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல என்ன பார்த்ததுக்கும் இப்பைக்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. அவ்வளோ ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன். எல்லாமே வீடியோவா எடுக்க முடியல. ஏன்னா எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால. நீங்க வீடியோல பாத்தீங்கனாலே தெரியும் எவ்வளவு வைபா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ டூர்லாம் முடிச்சிட்டு எடிட் பண்ணும்போது வீடியோ பார்க்கும்போது எனக்கே சிரிப்பா வருது. எவ்வளவு என்ஜாய் பண்ணிருக்கோம், காமெடி பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா எனக்கே ஆசையா இருக்கு மறுபடியும் இந்த மாதிரி டூர் போக மாட்டோமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செம்மையா இருந்துச்சு.